கையில பெரிய கோடாலி அறுவாளை மறைச்சு வச்சிருக்கீங்க. நான் பார்த்துட்டேன். நீங்க கண்டிப்பா மரணம் தான். அதுவும் குறிப்பா நீங்க உச்சிகா கிளான்காகவே வந்திருக்கீங்க. ஆனா நான் எவ்வளவு நல்லதும் பண்ணிருக்காதையும் நினைச்சு பாருங்க. நீங்க பாட்டுக்கு என்ன நரகத்துக்கு அமிச்சிடாதீங்க. கொஞ்சம் இறக்கம் காமிங்க. நீ புரிஞ்சுக்குவ ஒபிட்டோ. சரிதான். இந்தா தாத்துறாரு. இவர்கிட்ட லேசா பேச்சு கொடுத்ததுக்கே இன்னைக்கு பூரா பேசி இம்சை பண்ணுவாரு போல இருக்கே. நீ தூக்கத்துல ரின்னு உளறிக்கிட்டே இருந்தியே. உனக்கு அடிபடுறதுக்கு முன்னாடி துணி துவைக்கிற பவுடர் வித்துட்டு இருந்தியா என்ன? தூக்கத்துல இப்படி எல்லாமா நான் வளர்ன? ஐயோ ஏயா கக்காசி பத்தி கேப்பீங்கன்னு பார்த்தா கக்கா போறது எப்படின்னு கேக்குறீங்களா? உங்க 2 பேருக்கு வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன். முக்கியமா இந்த சுருள் மண்டையா இருக்கானே, இவனுக்கெல்லாம் கக்கா போக வழியே கிடையாது. இருந்தாலும் ஆர்வத்தை பத்தியா உன்கிட்ட சொல்ல முடியாதுடா. எல்லாம் என் தலையெழுத்து. கேவலம் கக்கா போறது எப்படி நீ இவ்வளவு ஆர்வமா கேக்குற உங்களோட எப்படி இருக்க போற, என்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்க போறேன்னு தெரியல. ஐயோ இவனுக்கு 2 பேரோட சேர்ந்து நான் என்னைக்கு பைத்தியம் முடிச்சு ஓட போறேன்னு தெரியலையே.